200, 300, 400, 500, 500, 500, 500, 500, 550, 550, 550, 550, 600, 600, 600, 600, 600 ஒரு தரம் 600, 600, 600, 600, 600 ரெண்டு தரம் 600, 600, 600, 600 அவர்கிட்ட கொடுத்து காசு வாங்கி அவர்கிட்ட கொடுத்து காசு வாங்கிடும். எல்லா வலையிலும் மீன் நிறைய பிடிச்சாங்க. அவர் தான் கம்மியாக பிடிச்சாரு, தூக்கி வச்சுருவாரு. 500, 500, 1000, 1100, 1200, 1200, 1300, 1300, 1300, 1400, 1400, அவர்கிட்ட தூக்கி 1400, 1400, 1400, 1450, 1500, 1500, 1500, 1600, 1600, 1600, 1600, 1650, 1650, 1650, 1650, 1650, 1650, 1650, 1650 ஒரு தரம் 1650, 1650, 1650, 1650 1650